குட் இன்ஃபோ மீடியா நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்கிற கடமையை நம்ம நிறைய பேர் மறந்துட்டு இருக்கோம். அது ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்மளை சுற்றி இருக்கிற உயிரினங்களை நம்ம தாங்க பாதுகாக்கணும். அதுதான் இந்த வீடியோட மோட்டிவ். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு வண்ணத்தை பூச்சி கண்ணாடி சோருக்கு அந்த பக்கம் போக முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது நாங்கள் அந்த வழியாக போனோம். அப்போ அதை பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போகாமல் அதை எடுத்து கொண்டு போயிட்டு பறந்த வெளியில் விட்டோம். அந்த நிமிடம் நமக்கு வந்தது மறு நிமிடம். நிச்சயமாக அந்த வண்ணத்தை பூச்சிக்கு அது ஒரு மறுபிறவின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் அந்த இடத்துல அந்த வண்ணத்தை பூச்சி அப்படியே விட்டுட்டு போயிருந்தோன்னா நிச்சயமாக அது ஒரு மணி நேரத்தில் அது இறந்துருக்கும். அது தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் பண்ணோம். இதே மாதிரி நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிற நமக்காக வாழ்கின்ற, நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்க, நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுறதுக்காக வாழ்ந்துட்டு இருந்த உயிரினங்களை அன்பாக பார்த்துக்கோங்க. அதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Sivam. Yar Sivam. Neenan Sivam. Anbe Sivam. Attiham pesum adiyarkellam Sivame anbahum. Attiham pesum nallavarukku Anbe Sivamahum. Sivam.